வணக்கம், நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு என் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி இருமல் வருது, வீசிங் வருது, மூச்சு விட கஷ்டப்படுறாங்க. ஒரு சின்ன கொஞ்ச தூரம் ஓடினாலே மூச்சு வாங்குது, நடந்தா மூச்சு வாங்குது, மாடிப்படி ஏறினா மூச்சு வாங்குது அப்படின்றவங்க குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க செய்ய வேண்டியது இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ், பலூன் தெரப்பி தான். வேற ஒன்றும் இல்லை. 10 கலரான பலூனை உங்க பிள்ளைங்களுக்கு இல்ல பெரியவங்களா இருந்தாலும் சரி வாங்கிக்கோங்க. காலையில ஒரு 10 பலூன் ஊதுங்க, நைட்டு ஒரு 10 பலூன் ஊதுங்க. இது என்னன்னா நம்ம பிரீத்தை வந்து நல்லா டீப்பா இன்ஸ்பயர் பண்ணி அதை காத்த வெளியிடுறதுக்கான எக்ஸசைஸ் தான். டீப்பா உள்ளார காத்து இழுக்கிறோம், டீப்பா வெளியே விடுறோம். சோ நம்மளோட நுரையீரல்ல உள்ள ஆல்வியோலை அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று பைகள் அது சுருங்கி போயிருக்கும், சரியா அதோட கெப்பாசிட்டி அளவுக்கு உள்ளார போகாம இருக்கும் காத்து. சோ டீப்பின் பண்ணும்போது நல்லா காத்து உள்ளார போயிட்டு வெளியில வர்றது மூலமா நமக்கு நுரையீரல் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து